ஹாய், கிரீட்டிங்ஸ் டு ஆல் ஆஃப் யூ. எனது அன்பான நேயர்களுக்கு வணக்கம். லாக்டவுன் பீரியட்ல வீட்டுக்குள்ளேயே இருந்து வெளியே மழை பெய்தா அந்த மலையில போய் நனைஞ்சுக்கிட்டே அந்த மலையை ரசிக்கணும், அந்த மலையில நடனம் ஆடணும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குள்ளேயும் இருக்கும். மனிதர்களான நம்மளை போலவே யானைகளுக்கும் இப்படிப்பட்ட ஆசைகள் இருக்கும் அப்படின்றத நிரூபிக்கிற விதமா சங்கரன் கோவில்ல வளர்க்கப்படுற கோமதி அப்படின்ற 25 வயதான யானை மலையை ரசிச்சு என்ஜாய் பண்ணி குளியல் போட்டுட்டு இருக்கு. அந்த வீடியோ தான் இது. கோமதி அப்படின்ற யானை காலிம் அப்படின்ற ஒரு கும்கி யானையினுடைய மகள். இதுக்கு 25 வயதாகுது. இந்த யானையை சங்கரன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே தெரியும். ஏன்னா அவ்வளோ திறமை வாய்ந்த யானை இது. இதுக்கு மலையில் நடனம் ஆடுறது மட்டும் இல்லைங்க, ஃபுட்பால் விளையாட தெரியும். அதே போல் ஹார்மோனிக்கா கூட வாசிக்க தெரியுமா. கிட்டத்தட்ட 20 வருடமாக ஹார்மோனிக்கா வாசிச்சுட்டு இருக்கான். பகல் நேரங்களில் கேம்ப் போடும் பொழுது மற்ற யானைகள் கூட சேர்ந்து ஃபுட்பாலும் விளையாடுமா. அதை ரசிக்கிறதுக்காக நிறைய மக்கள் வருவாங்களாம். இன்னமும் கோமதி யானையை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டான யானை இது. இந்த யானையினுடைய க்யூட்னஸ் இன்னமும் ஓவர்லோட் ஆகிற மாதிரி பார்க்குறவங்கள ரசிக்க வைக்கக்கூடிய விதத்தில் மலையில் நனைஞ்சுக்கிட்டே சூப்பராக குளியல் போட்டிருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியா முழுவதுமே ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது. கோமதி என்ற யானை இந்த மலையை கொண்டாடுறது மூலமா மலை நம்மளுடைய உலகத்துக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட் அப்படின்றத நமக்கு புரிய வச்சிருக்கு. சங்கரன் கோவில் கோமதி யானை இப்படி மலையில நனையிறத பார்க்கும் பொழுது நமக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்குல்ல. ஸோ நாமளும் இது கூட சேர்ந்து மலையில ஆட்டம் போடணும் போல ஆசையா இருக்குது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ. டேக் கேர்.